ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு V2 கேஃபே ட்ராவல் சேனல். போன வீக்கெண்ட் நாங்கள் லைன் அண்ட் ரைனோ நேச்சர் ரிசர்வ் போயிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் இந்த வாரம் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக எங்கள் சேனலில் வெறும் குக்கிங் வீடியோஸ் மட்டும்தான் போட்டிருந்தோம். பட் எங்களுக்கு ட்ராவலிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நாங்கள் ட்ராவல் பண்ணுற வீடியோஸையும் ஆட் பண்ணலான்னு ஒரு சின்ன ஐடியா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நாங்கள் ஜோகனாஸ்பர்க்கில் இருக்கோம். ஜோகனாஸ்பர்க்லேருந்து 45 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி தான் லைன் அண்ட் ரைனோ நேச்சர் ரிசர்வ் போக முடியும். அங்கே வந்து லயன் ஃபீடிங், ஒயிட் லயன், ப்ரௌன் லயன், அதுக்கப்புறம் வந்து டைகர், அப்புறம் ரைனோ, ஜீப்ரா, ஸ்வான் அதெல்லாம் பார்த்தோம். ஆனால் யூஸ்வலாக வந்து லயன் ஃபீடிங் வந்து ப்ரௌன் லயன் ஃபீடிங் தான் இருக்கும். இந்த வாரம் வந்து ஒயிட் லயன் ஃபீடிங் இருந்துச்சு, அதை பார்த்தோம் நாங்கள். ஸோ நம்ம யூஸ்வலாக வந்து டைகரும் பார்க்கலாம். அதாவது ஆப்போசிட்லேயே லைன் நேச்சர் ரிசர்வ்க்கு ஆப்போசிட்லேயே வந்து பெங்கால் டைகர்லாம் இருக்கும். பட் இந்த டைம் அது மாதிரி இல்லை. வெறும் நான் வந்து கொரோனா வைரஸ் டைமில் வந்து எல்லாமே மூவ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க கேட்டதுக்கு. ஸோ அதுதான் பார்க்க முடியல இந்த டைம். நெக்ஸ்ட் டைம் போகும்போது நாங்கள் இருந்துச்சுன்னா அந்த வீடியோவும் ஆட் பண்ணுறோம். ஜஸ்ட் என்ஜாய். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே வந்து இந்த என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே வந்து இது வந்து அங்கே ஸ்வானும் பிளாக் ஸ்வான் வச்சுருக்காங்க. அதோட வீடியோ தான் இது. ஆக்சுவலி இது வந்து எங்கேயோ இருந்துச்சு. நாங்கள் போய் கேமரா எடுத்தோடனே தந்துடுச்சு. அதுக்கப்புறம் பிளாக் ஸ்வான் இதெல்லாம் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதான் ஃபஸ்ட் டைம் நாங்களும் பார்க்குறோம். இது அப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரிச்சு, டியர், அதுக்கப்புறம் ஜீப்ரா. கொஞ்சம் ஷேக்கியாக இருக்குது, சாரி அபவுட் தட். இதுதான் ப்ரௌன் லயன். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போகும்போது இதுதான் கரெக்டாக டைமிங் பார்த்து போகணும். ஏன்னா 1 o'clock அரவுண்ட் அவங்க வந்து ஃபீடிங் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் போனதுக்கப்புறம் ஒயிட் லைன் ஃபீடிங் பண்ணாங்க. ஒயிட் லைன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் லைன் ஃபஸ்ட்டு வந்து மேல் லைன் சாப்பிடலாம். லயன் சாப்பிட, அதுக்கப்புறம் லைனர்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க.